கொல்கத்தாவில் ஒரு சம்பவம் இப்போ சமீப நாட்டில் டெல்லியில் வந்து தீ விபத்து, லக்னோவில் தீ விபத்து அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம்ல. இப்போ கொல்கத்தாவில் அதே மாதிரி ஒரு விபத்து நடந்திருக்கு. ஆனால் இது தீ விபத்தில் கட்டிடம் இடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் கட்டுமான கிடங்கு இடிஞ்சதில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை மட்டும் இப்போ 9 அதிகரிச்சிருக்கு அப்படின்னும் 10க்கும் மேற்பட்டவங்க இடிபாடுகளை இன்னும் சிக்கி இருக்கலாம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இதனால் இந்திய ராணுவம் அப்புறம் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் 2வது நாளாக மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. புதஞ்சிருக்கிறவங்க உயிரோட இருக்கணும்ன்ற எக்ஸ்பெக்டேஷனோட தான் அவங்க வந்து தேடிட்டு இருக்காங்க. பட் நம்ம இருந்தாலும் அந்த காட்சிகளை முதல்ல பார்க்கலாம்.